ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஈரோட்லேயே ஃபேமஸான A1 வெரைட்டி தோசை சென்டருக்கு தான் வந்துருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, தோசையில் வந்து ஸ்டஃப் பண்ணி சிக்கன் மட்டன் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பராக எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க. சரி நம்மளும் போய் ட்ரை பண்ணலான்னு போயிருந்தோம். நைட் டைம் தான் அவங்க ரன் பண்ணுறாங்க. எங்கேருந்து பார்த்தீங்கன்னா, ஃபயர் சர்வீஸ்க்கு ஆப்போசிட்டில் எக்ஸாக்டாக இருக்குது. நீங்கள் போய்ட்டு எல்லா விதமான சிக்கன் நீங்கள் டேஸ்ட் பண்ணலாம். ஃபஸ்ட் நாங்கள் வாங்கினது பார்த்தீங்கன்னா ஹரியாலி சிக்கன். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. நெக்ஸ்ட் நாங்கள் வாங்கினது பார்த்தீங்கன்னா டபுள் டக்கர் தோசா. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சிக்கன்ஸ் வந்து நிறையா போட்டு அது மேலே வந்து ரெட் சீஸ் ஊற்றி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூடாக இருக்கும். அப்போவே ஆட்டோமேட்டிக்காக போட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க. அந்த அக்கா சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நாங்கள் வாங்கினது பார்த்திங்கன்னா பெப்பர் சிக்கன் தோசை வாங்கியிருந்தோம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து சட்னி தராங்க, தேங்காய் சட்னி தராங்க. நமக்கு தேங்காய் சட்னி தேவையே படாது. ஏன்னா பார்த்திங்கன்னா அதுவே வந்து நமக்கு போதுமான அளவாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒரு தோசை சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லோரும் பிடிச்சிருந்தா போய் சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள்.